எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்கள் சரத் மீடியா. என்ன ஒரு சின்ன எங்கள் வீட்டில் நாங்கள் குட்டீஸ் வளர்க்குறோம். அந்த குட்டி ஒன்று ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அது குட்டி போட போகுது. அது உங்களுக்கு யாருன்னா உங்களுக்கு அந்த குட்டி வேணும்னா நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். என் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நல்லா வளர்க்குறவங்க எனக்கு குட்டி பண்ணாங்க. வாங்க இப்போ குட்டி நான் காமிக்கிறேன். எந்த குட்டின்னு ஒரு நிமிஷம் பாருங்கள். இதுதான் அந்த குட்டி. பார்த்துங்க, குட்டி இதே பிரீடில் தான் வரும். அந்த குட்டி நல்லாயிருக்கும். குட்டி பார்க்குறதுக்கு இல்லை நேரில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாங்க, இல்லை வீட்டுக்கு பிறகு தந்தால் வாங்க, நான் காமிக்கிறேன். இந்த குட்டியை பார்த்துட்டு நீங்கள் எந்த குட்டி உங்களுக்கு வேணுமோ அது மாதிரி நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா பாசமாக இருக்குங்க. இந்த குட்டி லேடி குட்டி தான். இன்னும் நாங்கள் 4 குட்டியை வளர்க்குறோம். அந்த குட்டியை நான் அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு நான் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா கால் பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஒரு சில பேருக்கு நாங்கள் குட்டி கொடுத்துட்டோம் என்ன பண்ணிடுறாங்க, எடுத்துமே ரோட்டில் விட்டுடுறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி, ஏன்னா சின்ன குட்டிங்க எதுவுமே தெரியாது இல்லையா, அதுங்க நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் தான் அதுங்களுக்கு பாதுகாப்பு. அப்படி இல்லைன்னா அதை என்ன பண்ணுற, ரோட்டில் விட்டுன்னு காரன் லாரிக்காரன் அப்படி ஏற்றிட்டு போயிடுறானுங்க. அதனால தான் நல்லா வளர்க்குறவங்க தயவுசெய்து குட்டியை பார்த்துக்குங்க. நீங்கள் வாங்க, என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு காசெல்லாம் எதுவுமே இல்லை, ஃப்ரீ தான். நல்லா வளர்க்கணும், அவ்வளோதான் என்னோடய ஆசை. பார்த்துங்க, என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.